December 31st night around 11:45. Went for a small drive. திருச்செந்தூர் ரோடு வழியாக போயிட்டு இருந்தோம். அப்போது இங்கே ஒரு பேக்கரி பார்த்தோம் வெங்கடேஸ்வரன் சொல்லிட்டு. ஸோ அங்கே போயிட்டு நியூ இயரை கேக்கோடு ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு கேக் அண்ட் சம் ரசமலாய் சாப்பிட்டோம். we didn't have any plan. சும்மா ஸ்மால் ட்ரைவ் போனோம். அங்கே போனப்போ பேக்கரியில் யாருமே இல்லை. கரெக்டாக 12 o'clock ஹாப்பி நியூ இயர் டிஃபால்ட் சாங் இருக்குல்ல, அது போட்டோன்னே அவ்வளோ க்ரௌட் அந்த பேக்கரியில். இவ்வளோ பேரோட நியூ இயர் செலிப்ரேட் பண்ணதே இல்லை. ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தது. எனிவேஸ் ஹாப்பி நியூ இயர் எவ்ரி ஒன், பிளேட்டர் விஷஸ். நியூ இயர்க்கு மார்னிங் மங்களகரமாக வீட்டு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு லன்ச் பிரேக்ஃபாஸ்ட்லாம் வீட்டிலே சாப்பிட்டுட்டு ஈவினிங்க்கு தெப்பக்குளம் போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். வி ஸ்பெண்ட் சம் டைம் there. சூப்பராக இருந்தது. சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு நைட் டின்னர் வந்துட்டு ஜைட்டூனில் பிளான் பண்ணியிருந்தோம். வி ஹேட் அ வண்டர்ஃபுல் எண்ட் ஃபார் த டே. இதெல்லாம் சாப்பிட்டோம். எப்படி இருந்துச்சு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். See you next video. Subscribe to this channel. Bye bye.